மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்திலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். மறுபடியும் இந்த ப்ரோக்ராம், அதாவது வசனத்தை தியானிப்பதில் நாம் ஒருமித்து இருப்பதை எண்ணி கர்த்தரை நான் மேன்மை பாராட்டுகிறேன், துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். அருமையானவர்களை, கர்த்தர்களை அபரிதமாக ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய ஜீவனுள்ள வசனத்தை தியானிப்பது நம்முடைய வாழ்க்கையில் பாக்கியமான, இன்பமான, ஸ்லாக்கியமான ஒரு பாக்கியமாக நாம் நினைக்க வேண்டும். வேறு எதை விட சற்று நேரம் நாம் சில நிமிடங்கள் இருக்கிற இடத்தில் உட்கார்ந்து அமைதியாக வசனத்தை தியானிப்பது மிகவும் மேலான காரியம். ஏனென்றால் அவன் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, அவன் நம்மை கைவிடுவதும் இல்லை. உலகத்தின் முடிவு பரியந்தம் நம்மை காக்கிற ஒரே ஒருவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. தன்னுடைய சொந்த ஜீவனை தந்து, இரத்தத்தை முழுவதும் தந்து, நம்மை விலைக்கு வாங்கி நம்மை காத்துக் கொள்கிற ஒரே ஒருவர் நம்முடைய இயேசு கிறிஸ்து. அதனாலே அந்த ஜீவனுள்ள வசனங்களை நாம் இன்றைக்கு தியானிப்போம். சில வாரங்களாக நாம் இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதலும் அதற்கு பிந்திய பின்னணியங்களை நாம் தியானிக்கிறோம். யோவான் எழுதின சுவிசேஷம் 21வது அதிகாரத்தை சில வாரங்களுக்கு முன்பதாக நாம் மறுபடியும் செகண்ட் சான்ஸ், இரண்டாவது ஒரு வாய்ப்பை கூட கொடுக்கிறவர் என்பதை நாம் தியானித்தோம். இன்னைக்கு அதே பகுதியிலிருந்து ரெஸ்டோரேஷன், மறுபடியும் நம்மை மறுசீரமைப்பு செய்கிறவர், பழைய நிலைமைக்கு கொண்டு வருகிற இயேசு கிறிஸ்து என்பதை நாம் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். இங்கே நாம் பேதுருவை குறித்து தான் தியானிக்கிறோம். பேதுருவை, மீன்களை பிடித்தவனை மனுஷனை பிடிக்க இயேசு கிறிஸ்து அவனை கொண்டு வந்தார். அவனோ மறுபடியும் மீன் பிடிக்க போனானே, அவனை மறுசீரமைத்து மறுபடியும் மனுஷனை பிடிக்கிறவராக இயேசு கொண்டு வந்தார். இதை போல நம்ம ஒவ்வொருவரையும் தாயின் கற்பத்தில் நாம் உருவாகுவதற்கு முன்பதாகவே கர்த்தர் நம்மை அறிந்து ஒரு திட்டம் கொண்டு நம்மை கொண்டு செய்ய வேண்டியது வைத்து அவர் கிருபையாய் செய்து கொண்டிருக்கிறார். நாமும் வழியிலே வேறு காரியங்களுக்காக செல்லும் போது மறுபடியும் நம்மை மறுசீரமைத்து கர்த்தருடைய திட்டத்திற்கு கொண்டு வருகிறவர் என் இயேசு கிறிஸ்து. இந்த அதிகாரத்திலே அது சில ப்ராசஸ், சில வழியாக இயேசு கிறிஸ்து பேதுருவை ரீஸ்டோர் பண்ணினார், மறுபடியும் தன்னுடைய திட்டத்திற்கு கொண்டு வந்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். அது 3 காரியங்களும் எதிலே கர்த்தர் திரும்ப கொடுத்தார் என்பதையும் நாம் ஜெபத்தோடு கூட தியானிப்போம். முதலாவதாக யோவான் எழுதின சுவிசேஷம் 21வது அதிகாரம் 5வது வசனம். வசனம் இப்படி சொல்லுகிறது: இயேசு அவர்களை நோக்கி, பிள்ளைகளே, புசிக்கிறதற்கு ஏதாவது உண்டோ? உங்களிடத்தில் உண்டா என்றார். அதற்கு அவர்கள், ஒன்றுமில்லை என்றார். விடியற் காலையிலே, பாருங்கள், இரவிலே ராத்திரி முழுவதும் வலை வீசியும் அவர்களால் ஒன்றும் பிடிக்க முடியவில்லை. விடியற் காலையிலே இயேசு கடற்கரையில் நின்று கொண்டு, பிள்ளைகளே, புசிப்பதற்கு ஏதாவது உண்டோ? இம்மீடியட் ஆன்சர் வாஸ் நோ. திடீரென அந்த பதில் வந்தது, இல்லை ஆண்டவரே. அப்ப பாருங்கள், ஒரு குறைவு வந்தது. இரவு முழுவதும் அவர்கள் கஷ்டப்பட்டு, இரவு முழுதும் கடினமாக உழைத்தும் குறைவு, லேக். அப்ப பாருங்க, ஆண்டவரான அவன் என்ன செய்கிறார்? ரீஸ்டோர் பண்ணி மறுபது, என்னுடைய ஆடுகளை மேய்ப்பாயாக. அதுதான் என்னுடைய திட்டம். மனுஷனை பிடிக்க வேண்டும். அப்ப மனுஷனை பிடிப்பதற்கு மீன்களை பிடிக்க குறை வந்து விட்டது. ஒருவேளை அன்றைக்கு அவனுக்கு நிறைய மீன் கிடைத்திருந்தால், வலை நிறைய மீன் கிடைத்திருந்தால், தன் பக்கத்தில் இருக்க மற்ற சீடர்களை பார்த்து சொல்லியிருப்பான், லுக், நான் சொன்னது சரி, நாம் மீன் பிடிப்பதுதான் நம்முடைய மேலான காரியம், இன்றிலிருந்து மறுபடியும் நாம் இந்த தொழிலை செய்வோம் என்று சொல்லி போயிருப்பான். கர்த்தருடைய திட்டத்திற்கு சேர்ந்திருக்க முடியாது. ஆனால் ஆண்டவர் அனுமதித்தார் ஒரு குறையை. இரவு முழுவதும் பேதுருவை நீ வலை வீசினாலும் ஒரு மீன் கூட உனக்கு அகப்படாது. நான் சொன்னாலுடைய சிரட்டிப்பாக மீன் ஒன்றும் உன்னுடைய வயலையிலே ஏறவும் முடியாது என்று சொல்லி கர்த்தர் தடை பண்ணி நிறுத்தி இருக்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்து மறுபடியும் சொன்னபோது அந்த வலை நிறைய அவனுக்கு மீன் கிடைத்தது. அவன் சொன்னான், கர்த்தாவே, நான் உண்மை நேசிக்கிறேன், நீ அறிகிறீர். ஒரு முறை கூட அவன் ரீஸ்டோர் பண்ணுகிறார். மறுசீரமைத்து மனுஷனை பிடிக்கிறவர்களாக மாற்ற வேண்டுமோ சில வேளை குறைகள் வழியாக. ஆண்டவருடைய பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் உன்னை நேசிக்கிறார், அதிகமாக நேசிக்கிறார். கர்த்தருடைய சித்தத்தை செய்யும்படியாக, கர்த்தருடைய திட்டங்களை செய்யும்படியாக, கர்த்தரை வைராக்கியமாக நேசிக்கும்படியாக உன்னை மறுசீரமைக்கிற இயேசு கிறிஸ்து சில வேளை குறைகளை அனுமதித்துக் கொண்டு நீ நினைத்து பார்க்க வேண்டும். செய்து கொண்டிருந்த தொழில், செய்து கொண்டிருந்த வேலை, லாட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ், எனக்கு அனுபவம் இருக்கிறது, இதை வைத்து உழைக்க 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 எதுவும் கிடைக்கல. ஆண்டவரே, ஓட்டை வலையில விழுந்ததை போல எதுவும் வரவில்லை, ஒரு மீன் கூட அகப்படவில்லை. 3.5 வருடங்களுக்கு முன்பதாக நான் வலை வீசும் போது வலை நிறைய கிடைக்குமே, இதே கடலிலே கிடைக்குமே ஆண்டவரே, இதே கம்பெனியிலே கிடைத்து விட்டது, ஆனால் இப்பொழுது குறைவாக இருக்கிறதை நினைத்துக் கொள்ள வேண்டும். கர்த்தர் உங்களை ரீஸ்டோர் பண்ணுகிறார். தேவனுடைய பிள்ளை, மறுசீரமைத்து தன்னுடைய திட்டத்திற்கு நேராக கொண்டு வருகிறார் என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, கிரேஸ்ஃபுல் ப்ரொவிஷன், கிருபையின் நிறைவினாலே. பாருங்கள், அந்த அதிகாரம் யோவான் எழுதின சுவிசேஷம்
21வது அதிகாரம் 9வது வசனம், அவர்கள் கரையில் வந்திறங்கின போது கரி நெருப்பு போட்டிருக்கிறதையும் அதன் மேல் மீன் வைத்திருக்கிறதையும் அப்பத்தையும் கண்டார். 12 இயேசு அவர்களை நோக்கி, வாருங்கள் போஜனம் பண்ணுங்கள் என்றார். பாருங்கள், மீன் பிடித்தவர்கள் கரையிலே வந்தபோது என்ன இருக்கிறது? அப்பவும் மீனும் இருக்கிறது. இயேசு அவர்களிடத்தில் சொல்ல, வாருங்கள், நான் காலை உணவு என்ன செய்வோம்? போஜனம் பண்ணுவோம். அப்போ ஒரு ப்ரொவிஷன் பாருங்க. மீன் பிடிக்கிறவங்க இரவு முழுதும் கஷ்டப்படுவார்கள், வலை வீசி வலை வீசி. அவர்களுக்கு ஃபர்ஸ்டா தேவை என்னென்றால், வந்தவன் ஏதாவது புசிக்கிறதுக்கு வேண்டும், வயிறு நல்லா பசிச்சிருக்கும். இயேசு கிறிஸ்து அதை தான் அவர்களுக்கு கொடுக்கிறார். அப்ப பேதுரு நினைத்திருப்பான், ஆண்டவரே, உம்முடைய திட்டங்களை எல்லாம் விட்டு விட்டு கீழ்ப்படியாமல் கற்பனைகளை எல்லாம் உதாசீனம் செய்து உம்மை விட்டு விட்டு மறுபடியும் நான் மீன் பிடிக்க சென்றேனே, இந்த உணவு இஸ் அன்வர்தி டு மீ, இது எனக்கு உதவாதது, என்னாலே இது பெற்றுக்கொள்ளும், இதுக்கு நான் அருகதை இல்லை என்று சொல்லியிருப்பான். பாருங்கள், இயேசு கிறிஸ்து எப்படி அவனை ரீஸ்டோர் பண்றான்னா, அருகதை இல்லாததை, அவனுக்கு கிடைக்க தகுதி இல்லாததை அவனுக்கு கொடுத்து அவன் மறுபடியும் பழைய நிலைமைக்கு கொண்டு வருகிறார். தேவனுடைய பிள்ளை, சில வேளைகளில் உன்னுடைய வாழ்க்கையிலும் அப்படித்தான். உனக்கு தகுதி இல்லாத பல நன்மைகளை, தகுதி இல்லாத சில ஆசீர்வாதங்களை, தகுதி இல்லாத உயர்வுகளை, தகுதி இல்லாத பட்டங்களை, தகுதி இல்லாத படிப்புகளை, தகுதி இல்லாத மேன்மையை, தகுதி இல்லாத புகழை உனக்கு கர்த்தர் எதற்காக தருகிறார் என்றால், மறுசீரமைத்து கர்த்தர் தன்னுடைய திட்டத்தின்படி உன்னை நடத்தவே. தகுதி இல்லாத சிலதை உனக்கு கிடைக்கும் போது நீ செய்ய வேண்டியது, ஆண்டவரே, உன்னுடைய பிளான் என்ன ஆண்டவரே? என்னுடைய வாழ்க்கை, உன்னுடைய திட்டம் என்னுடைய வாழ்க்கையில் என்ன என்பதை நீ அறிந்து உணர்ந்து, பிரியமான தேவனுடைய பிள்ளையே, கர்த்தருக்கு நேராக நீ திரும்ப. மூன்றாவதாக நாம் கடந்த நாட்களில் சிந்தித்த 17வது வசனம், யோவான் 21:17. மூன்றாம் தரம் அவர் அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ என்னை நேசிக்கிறாயா என்றார். என்னை நேசிக்கிறாயா என்றவர் மூன்றாம் தரம் கேட்டபடியினாலே பேதுரு துக்கப்பட்ட, ஆண்டவரே, நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறேன், நான் உம்மை நேசிக்கிறேன் என்பதையும் நீர் அறிவீர் என்றார். இயேசுவின் ஆடுகளை மேய்ப்பாயாக என்று சொன்னார். மூன்றாவது முறை இயேசு சொல்லும் போது அவன் துக்கப்பட்டு சொல்லுகிற, ஆண்டவர், உமக்கு எல்லாம் தெரியுமாப்பா. இப்ப இந்த பதில் இருதயத்திலிருந்து வருகிறது. சில நாட்களுக்கு முன்பதாக இந்த பேதுரு இயேசு கிறிஸ்துவிட சொல்லுகிற, ஆண்டவர், உம்மோடு கூட நான் சாக வேண்டியதுதான், செத்து போயிருவேன். எவ்வளவு பெரிய தீர்மானம் பாருங்க. இயேசுவே, அப்படின்னா நான் விட்டு மாற மாட்டேன், எந்த சூழ்நிலையிலும் இயேசுவை விட மாட்டேன். ஆனா இந்த தீர்மானம் அவருடைய நாவில் இருந்து வந்ததாக. அதனாலே தான் ஒரு சந்தர்ப்பம் வந்த போது அவன் இயேசுவை 3 முறை மறிதளித்தான். இன்றைக்கு நீங்கள் அநேகரை பார்க்கலாம், மற்றவர்களை புகழ்த்தும்படியாக, மற்றவர்களை உயர்த்தும்படியாக தன்னுடைய நாவை உயர்த்து, நன்னோடு கூட இருப்பேன், நான் உனக்கு எல்லாம் செய்வேன். ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது விட்டு மாறுவதை நாம் பார்க்க முடியும். அந்த தீர்மானங்கள் நாவில் இருந்து வருகிறது. கர்த்தருக்கு தேவை இருதயத்திலிருந்து வர வேண்டும். இங்க பாருங்கள், இயேசு 3ஆம் முறை பார்க்கும்போது துக்கப்பட்டு வியாகுலத்தோடு சொல்லுகிறார், ஆண்டவரே, you know everything, உமக்கு எல்லாம் தெரியும். இந்த தீர்மானம் இருதயத்திலிருந்து வந்தது. ஹார்ட்டி கன்விக்ஷன். பாருங்க, ஆண்டவர் அவனை ரீஸ்டோர் பண்ணுகிற 3வது மெத்தட், அவனுடைய இருதயத்திலிருந்து ஒரு பதிலை கொண்டு வர வேண்டும். தேவனுடைய பிள்ளை, இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையில் மறுசீரமைத்து உன்னை ஆசீர்வதிக்க சில வேளைகளிலே கர்த்தர் திட்டம் கொள்ளும் போது அவரிடத்திலே உன்னுடைய தீர்மானம் உன்னுடைய இருதயத்திலிருந்து வரட்டும். உன்னுடைய நாவிலிருந்து மட்டுமல்ல, நாவிலிருந்து ஒரு பதில் வந்தால், நாவிலிருந்து தீர்மானம் வந்தால், நாவிலிருந்து ஒரு நம்பிக்கை வந்தால், அது சில சந்தர்ப்பங்களில் விழுந்து போகும். சந்தர்ப்பங்களை நீ பார்க்கும்போது இயேசு விட்டு விடுவாய், ஆண்டவருடைய சித்தத்தை விட்டு விடுவாய். ஆனால் உன்னுடைய இருதயத்திலிருந்து வந்தால் கர்த்தரையை பிடித்துக் கொண்டு, ஆண்டவர், உம்முடைய என்னை மறுசீரமைத்து என்னை ஆசீர்வதியும் என்று சொல்ல முடியும். இன்றைக்கு கர்த்தர் நம்மை இந்த அநேக வேளைகளிலே வசனம் கேட்கிற தேவனுடைய பிள்ளை 3 வழியாக, ஒன்று, சில வேளைகளில் சில குறைவுகளை அனுமதித்து, சில வேளை தகுதி இல்லாத ஆசீர்வாதத்தை தந்து, மற்ற சில நேரம் நம்முடைய இருதயத்திலிருந்து ஒரு தீர்மானத்தை நாவில் கூட கொண்டு வந்து கர்த்தர் நம்மை மறுசீரமைத்து பழைய நிலைமையிலே ஆசீர்வதிக்க வல்லவர். 3 காரியங்களிலே பேதுருவை கர்த்தர் மறுசீரமைத்தால், என்ன ரீஸ்டோர் பண்ணார். ஒன்று, ஜீசஸ் ரீஸ்டோர்ட் ஹிஸ் ஹாப்பினஸ், அவனுடைய சந்தோஷத்தை திருப்ப அவனுக்கு கொடுத்தார். சில நாட்களாகவே பேதுருவின் முகம் வாடி போயிட்டு சந்தோஷம் இல்லை. ஏன்? 3.5 வருடம் இயேசுவோடு நடந்த போது சந்தோஷம். ஃப்ரண்ட் லைன்லாம் தான். இப்போ யார் பார்த்தாலும் பேதுருவை பார்த்தா பொறாமைப்படுவாங்க. இப்படி ஒரு மனிதன் மீனை பிடித்துக் கொண்டு கிடந்தவன், மீனண்டே நடந்தவன், இப்பொழுது முன்னாடி இயேசுக்கு பக்கத்தில் நிற்கிறார், அவரோடு கூட செய்வது எல்லாவற்றையும் செய்கிறார். இன்னும் பாருங்க அருமையானவர்களே, ஒரு தலைவனிடத்திலே ஒரு தொண்டன் பக்கத்தில் தான் மற்றவங்களுக்கு எல்லாம் பொறாமையா தான் இருக்கு. அதே மாதிரி பொறாமைப்பட்டிருப்பார்கள். இவருடைய முகம் ஜொலித்துக் கொண்டிருந்தது. எப்பொழுது பார்த்தாலும் பிளசண்டாக பேசிக் கொண்டிருந்தான், சந்தோஷத்தோடு பேசிக் கொண்டிருந்தான், சந்தோஷத்தை அறிக்கையிட்டான். இயேசு என்று சொன்னவன் திடீரென சில நாட்களாக
இருளிலே அடைத்துக் கொண்டார், முகத்தை மறைத்துக் கொண்டார், துக்கம் அவனை பிடித்துக் கொண்டது, வியாகுலம் அவனை பிடித்துக் கொண்டது. மீன் பிடிக்க வந்தாலும் சந்தோஷம் இல்லை. இயேசு கிறிஸ்து சந்தோஷத்தை அவனுக்கு திரும்ப கொடுத்தார். ஆடுகளை மேய்ப்பாயாக த்ரூ 3 விதமாக குறைவுகளை அனுமதித்து தகுதியில்லாத நன்மையை கொடுத்து இருதயத்தின் தீர்மானப்படி இன்னைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலும் சந்தோஷத்தை திரும்ப தருகிற இயேசு கிறிஸ்து இருக்கிறார். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை இழந்து இந்த வசனத்தை யாராவது கேட்கிறீர்களா? ஆண்டவரே, எவ்வளவோ சந்தோஷமா இருந்த என்னுடைய குடும்பம், சமாதானமாக இருந்த என்னுடைய குடும்பம், என்னுடைய எல்லாரும் நாங்கள் சந்தோஷமாக இருந்தோம், இப்பொழுது துக்கத்தால் வாடி போயிருக்கிறோம், வேதனையால் நடந்து போயிருக்கிறோம், எங்களுடைய வாழ்க்கையை இழந்து போனது, எங்களுடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் இழந்து போனோம், நாங்கள் ஆண்டவரே எல்லாவற்றையும் இழந்து போனவர்களாக துக்கத்தோடு வியாகுலத்தோடு இருக்கிறோம் என்று சொல்லி யாராலும் இருக்கிறீர்கள் என்றால், என் கர்த்தருடைய தேவனுடைய பிள்ளையே, இயேசு கிறிஸ்து உனக்கு இழந்து போன சந்தோஷத்தை திரும்ப தருகிறவர். உன்னுடைய குடும்பத்தின் சூழ்நிலைகளினாலே நீ சந்தோஷத்தை இழந்து போயிருப்பா என்றால், இயேசு கிறிஸ்து மறுபடியும் அந்த சந்தோஷத்தை உனக்கு திரும்ப தருகிறவராக இருக்கிறார். திரும்ப தருகிற இயேசுவினிடத்தில் வந்து சொல்ல வேண்டும், ஆண்டவரே, அந்த சந்தோஷத்தை எனக்கு நீ திரும்ப தர வேண்டும் அப்பா என்று சொன்னால் கர்த்தர் நிச்சயமாக சந்தோஷத்தை திரும்ப தருகிறார். ஓசியாவின் புத்தகம் 14:4 வசனத்தில் ஆண்டவர் சொன்னது, பின் மாற்றத்தை எல்லாம் நான் என்ன செய்வேன்னா சுகப்படுத்துவேன், அதுக்கு மருந்து செய்து சுகப்படுத்துவேன். பாருங்க, இன்னைக்கு உன்னுடைய வாழ்க்கையில எந்தெந்த இடங்களில் வேதனையோடு இருக்கிறாயோ அதை அவர் சிகிச்சை செய்து சுகப்படுத்துகிறவர் கர்த்தர். சந்தோஷம் இழந்து போன இடத்திலே கர்த்தர் சிகிச்சை செய்து உன்னை சுகப்படுத்துகிறவராக இருக்கிறார். இரண்டாவதாக, ஜீசஸ் ரீஸ்டோர் ஹிஸ் பிளெஸிங்ஸ். உலக பிரகாரமா பார்த்தால் மீன் என்று சொல்றது ஆசீர்வாதம் தான். ஆனா அவனுக்கு கிடையாது. இரவு முழுவதும் கஷ்டப்பட்டு மீன் கிடைக்கல. ஆனால் இயேசு கிறிஸ்துவுடைய காலையில் வந்து வலை நிறைய 153 மீனை கொடுத்து மறுசீரமைத்து மறுபடியும் அவனுக்கு கொடுத்தாரு. ஆண்டவர் எவ்வளவு பெரியவர்! அப்படி என்றால் இழந்து போன நன்மைகளை திரும்ப தருகிறவர், இழந்து போன நன்மைகளை ஒன்று குறையாமல் திரும்ப தருகிறவர் தான் இயேசு கிறிஸ்து. நீ உன்னுடைய வாழ்க்கையில கடந்த நாட்களிலே, ஆண்டுகளிலே நீ கடினமாக உழைத்தும் எதுவும் பிடிக்காமல் நீ இருக்கிறாய் என்றால், இல்லை என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பெற்றுக்கொண்ட நன்மைகளை வெட்டுக்கிளிகள் தின்று போட்டது என்றால், கொன்று போட்டது என்றால், உன்னுடைய நன்மைகளை சத்ருவானவன் கொள்ளையடித்தான் என்றால், எல்லாவற்றையும் இழந்து போய் நீ வெட்கத்தோடு இருக்கிறாய் என்றால், தேவனுடைய பிள்ளையே, என் கர்த்தர் திரும்ப தர வல்லவர். Jesus restores your blessings. உன்னுடைய இழந்து போன நாட்களிலே கர்த்தர் திரும்ப தர வல்லவராக இருக்கிறார். இன்னைக்கு அந்த கர்த்தரிடத்திலே வந்து சொல்லுங்கள், ஆண்டவரே, எனக்கு திரும்ப தர வேண்டும். யோவேல் புத்தகம் 2-வது அதிகாரம் 24 முதல் 26 வரை வாசியுங்கள். அவர் சொல்லுகிறது, உன்னுடைய களஞ்சியங்கள் எல்லாம் தானியங்களினாலே நிறை. அப்படின்னா ஒரு நாள் நிறைஞ்சிருந்தது, இப்ப வெட்டுக்கிளி எல்லாம் அதை அழித்து விட்டது, என்னுடைய ஆண்டுகள் எல்லாம் வீணாய் போய்விட்டது, என்னுடைய கைகளின் உழைப்பெல்லாம் இழந்து போய்விட்டேனே என்று சொல்லும்போது கர்த்தர் சொல்லுகிறது, இழந்ததை எல்லாம் திரும்ப தருகிறவர், உன்னுடைய களஞ்சியங்கள் நிரம்பும், நீ வெட்கப்பட்டு போவதில்லை. அப்படிதான் வசனம் சொல்கிறது, நீ வெட்கப்பட்டு போவதில்லை. ஆண்டவருடைய பிள்ளை, நீ வெட்கத்தோடு இருக்கிறாயோ? உனக்கு இழப்பு வந்ததினாலே உன்னுடைய நண்பர்கள், வீட்டில் உள்ளவர்கள், இனபந்துக்கள் எல்லாம் உன்னை வெட்கப்படுத்துகிறார்களோ, அந்த வெட்கத்தை மாற்றி இழந்து போன நன்மைகளை திரும்ப தருகிறவர் என் கர்த்தர் என்பதை நீ மறந்து போக வேண்டாம். உன்னுடைய உழைப்பின் பலன் எல்லாம் வெட்டுக்கிளிகள் சாப்பிட்டதை போல எப்படியோ உன்னை அறியாமல் போய்விட்டு நீ இழந்து போய் தவிக்கிறாயோ, மற்றொரு மத்தியிலே நீ தலை குனிந்து நிற்கிறாயோ, உன்னுடைய வெட்கத்தை ஜெயமாக மாற்றுகிற இயேசு கிறிஸ்து உண்டு. உன்னுடைய வெட்கத்துக்கு பதிலாக இழந்து போன நன்மைகளை ஒன்று குறையாமல் திரும்ப தருகிற என் கர்த்தரிடத்தில் நீ திரும்பி வர வேண்டும். நீ இருதயத்தை கிழித்துக் கொண்டு கர்த்தருடைய சன்னிதானத்தில் நீ ஜெபிக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை நீ ஆண்டவருடைய சன்னிதானத்தில் ஒப்புக் கொடுக்க வேண்டும். ஆண்டவரே, இழந்து போய்விட்டேன் ஆண்டவரே, ஒரு நாட்கள் என்னுடைய களஞ்சியம் நிறைந்து வழிந்து கொண்டிருந்தது, இப்பொழுது மனிதர் முன்னிலாலே தலை நிமிர்ந்து நிற்க முடியாமல் வெட்கப்பட்டிருக்கிறேன், திரும்ப தர வேண்டும். கர்த்தர் தருகிறவர் த்ரூ எப்படி? சில வேளை சில குறைவுகளை அனுமதித்து, சில வேளை தகுதியில்லாத நன்மைகளை நமக்கு தந்து, சில வேளை இருதயத்திலிருந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு தீர்மானத்தோடு கர்த்தர் தர வல்லவராக இருக்கிறார். மூன்றாவது, ஜீசஸ் ரீஸ்டோர் பீட்டர்ஸ் விக்டர். அப்படி ஜெயத்தை மறுசீரமைத்தவனை திரும்ப கொடுத்தார். பாருங்க, இதே கலில கடையில தான் இரு முழுவதும் கஷ்டப்படுறான், ஒன்றும் கிடைக்கல. தன்னுடைய சகோதரர்கள், சீஷர்கள் எல்லாம் அவனை சொன்னாங்க, நீ தோற்றவன், யூ ஆர் a failure. நீ தோற்றவனே என்றால் இயேசு விட்டு வந்து நீ தோற்றவன். ஆனால் இயேசு கிறிஸ்துவுடைய காலையில் எந்த இடத்திலே தோற்று போனான், அதே சேம் ஸ்பாட், சேம் பிளேஸ்லே ஜெயத்தை மறுசீரமைத்தவனுக்கு திருப்பி கொடுக்கிறார். பேதுரு சொல்லியிருப்பான், இதே இடத்துல தான் நான் வெட்கப்பட்டேன்,
காலையிலே 2 மணி 3 மணியிலே தோல்வி, வெட்கம், பக்கத்தில் இருக்கிறவர்களை வெட்கப்படுத்துகிறார்கள், எனக்கு தலை நிமிர முடியவில்லை, தோல்வி. ஆனால் இந்த இடத்திலே இயேசு கிறிஸ்து எனக்கு வெற்றியை தந்தார். தேவனுடைய பிள்ளையே, எந்த இடத்துல நீ இழந்து போனாயோ, எந்த இடத்துல நீ தோற்று போனாயோ, எந்த ஸ்தானத்திலே எல்லாவற்றையும் நீ கிடைக்காமல் தோற்று போனாயோ, the same place, அதே இடத்திலே கர்த்தர் நீ தலை நிமிர்ந்து நிற்க வல்லவர். ஒரு உதாரணம், 1 சாமுவேல் புத்தகம் 7வது அதிகாரம் 5-6 வசனங்களை பார்த்தால், சாமுவேல் இஸ்ரவேலர்களை கூட்டி மிஸ்பாவிலே போய் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறார்கள். ஏன்? 20 வருடங்களுக்கு முன்பதாக இதே இடத்திலே 34,000 இஸ்ரேலர்களை இழந்து கர்த்தருடைய அந்த ஆர்க் ஆஃப் த கவனன்ட், அந்த பெட்டகத்தையும் அதையும் இழந்து விட்டார்கள். அப்ப இழந்து விட்ட போது பெலிஸ்தர்களை பார்த்து கேவலப்படுத்தினார்கள், தோற்றவர்கள் இஸ்ரவேலர்கள். பாருங்கள், 34,000 பேரை நாங்கள் கொண்டு விட்டோம், கர்த்தருடைய அந்த பெட்டியை நாங்கள் எடுத்துக்கொண்டோம், தோல்வி உங்களுக்கு என்று சொல்லி வெட்கப்படுத்தினார்களே. 20 வருடங்களுக்கு பிறகு அதே இடத்திலே பெலிஸ்தருடைய மேல் ஜெயத்தை கர்த்தர் கொடுத்தார் என்றால் மிஸ்பாவிலே அவர்கள் ஜெபித்தார்களாம். God restored the victory. எந்த இடத்தில் தோற்று போனார்களோ அதே இடத்திலே கர்த்தர் மறுசீரமைத்தவர்களுக்கு ஜெயத்தை கொடுத்தார். தேவனுடைய பிள்ளை, நீ எந்த இடத்திலே தோற்று போனாயோ, எந்த இடத்திலே விழுந்து போனாயோ, எந்த இடத்திலே பெலிஸ்தர்கள் உன்னை வேதனைப்படுத்துகிறார்களோ அதே இடத்தில் இழப்புகளை மாற்றி உனக்கு ஜெயத்தை தருகிற ஒரு கர்த்தர் வல்லவர். இந்த இடத்தில் நாம் பார்க்கிறவர்கள் ஜெபித்தார்கள், கர்த்தரை நோக்கி ஜெபித்தார்கள். தேவனுடைய பிள்ளையை நீ ஜெபிக்க வேண்டும், கர்த்தரிடத்திலே ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, நான் இந்த இடத்திலே தோற்று கிடக்கிறேன், என்னுடைய எல்லா முயற்சிகளும் வீணாய் போனது, தோற்று போனேன் ஆண்டவரே. தோற்று அதே இடத்திலே உன்னை ஜெயத்திலே கொண்டு வர வல்லவர் உன்னுடைய கர்த்தர். இன்னைக்கு தேவனுடைய பிள்ளையை அன்றைக்கே பேதுருவை மீட்டதை போல இன்னைக்கு நம்மை மீட்க வல்லவர். த்ரூ எப்படி? குறைவுகள் வழியாக, சில வேளை தகுதியில்லாத நன்மைகளை தந்து, சில வேளை இருதயத்திலிருந்து தீர்மானத்தை வைத்து கர்த்தர் நமக்கு சந்தோஷத்தை திரும்ப தருகிறவர், இழந்து போன நன்மைகளை திரும்ப தருகிறவர், வெற்றியை திரும்ப தருகிறவர். தேவனுடைய பிள்ளையை சோர்ந்து போக வேண்டாம். ஒருவேளை குடும்பத்திலே நீ தனியாக்கப்பட்டு வெட்கப்பட்டு நீ கிடக்கலாம். உன்னுடைய நன்மைகள் எல்லாம் இழந்த போது நீ பாவி பாவி என்று சொல்லி கூட இருக்கிறவர்கள் கூட உன்னை அக்யூஸ் பண்ணி குறை சொல்லலாம். ஒருவேளை தோற்ற இடத்திலே சத்துருக்கள் உன்னை பார்த்து கையடித்து மகிழலாம், ஆர்ப்பரிக்கலாம். தேவனுடைய பிள்ளை ஜெபி, கர்த்தர் உனக்கா பெரிய காரியங்களை செய்து உன்னை மறுபடியும் மறுபடியும் கர்த்தருடைய ஆசீர்வாதத்துக்குள்ளாக கொண்டு வருகிறார். ஆண்டவரே, சந்தோஷத்தை இழந்து போறே, சமாதானத்தை இழந்து போறே, எனக்கு நீ சமாதானம் இல்லை என்று சொல்லி நீ அழுகிறாய் என்றால் இருக்கிற இடத்திலே முழங்கால் படிட்டு ஆண்டவரிடத்திலே சொல்ல, ஆண்டவரே, இழந்து போற நன்மைகளை ஒன்று குறையாமல் திரும்ப தருகிறவர். சகோதர சகோதரியே, எந்த இடத்திலே இழந்து போனாய்? எந்த இடத்திலே இழந்து போனாய்? எந்த இடத்திலே உன்னுடைய நன்மைகள் இழக்கப்பட்டது, ஃபைனான்ஸ் இழக்கப்பட்டது, சமாதானம் இழந்து விட்டதோ, ஏசு கிறிஸ்து ரீஸ்டோர் பண்ண வல்லவர். அவரிடத்திலே இன்னைக்கு நீ ஜபத்தோடு வருவாய் என்றார், கண்ணீரோடு அவரிடத்தில் வருவாய் என்றார், கர்த்தர் உன்னை பெருகவே பெருகு பண்ணி தன்னுடைய திட்டத்தின்படி உன்னை நடத்த வல்லவர். அந்த இயேசுவனிடத்திலே நாம் சொல்லும், ஆண்டவரே, கர்த்தரை நம்பியே ஜீவிக்கிறேன், எனக்கு வேற யாரும் இல்லப்பா. சகோதரர்களை நம்பி கடல்ல போனேன், ஒன்றும் கிடைக்கவில்லை, கர்த்தரை தானே நம்பி வைக்கிறேன். கர்த்தரை நீ தப்பு வைக்க வேண்டும் ஆண்டவரே, நீ வர வேண்டும் இயேசுவனிடத்திலே. நம்பி வா, நீ இயேசுவை தான் நம்பி வேண்டும். பைதுருவே, கலிலேயாவை நம்பி நீ கடலை நம்பி நீ ஓடக்கூடாது, படகை நம்பி ஓடக்கூடாது, இயேசுவை நம்பி வா. அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீ வெட்கத்தை துக்கத்தை சந்தோஷமா மாற்றுகிற இயேசுவை நம்பி வா, கர்த்தரை நம்பி வா. காக்கும் கரங்கள் அவருக்கு உண்டு, தகுதியில்லாத நன்மைகளை தருகிற ஒரு கரம் அவருக்கு உண்டு, ஒரு துக்க வேளையில் ஒரு அழைக்கிற ஒரு கரம் உண்டு. அந்த கர்த்தரிடத்திலே நம்பி வா, இயேசுவை நம்பி வா. ஒருபோதும் உன்னை புறக்கணியாமல் கைவிடாத இயேசுவிடத்திலே நீ வருவாயா? கர்த்தரிடத்திலே வா. நாம் ஆண்டவரை துதித்து ஜெபிப்போம்.
கருணையின் கதாவே, இந்த வேளையில இழந்து போய் சோர்ந்து போய் கிடக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை ஆண்டவரே. அந்த சந்தோஷத்தை கர்த்தர் திரும்ப கொடுக்க வேண்டும் அப்பா. தன்னுடைய வாழ்க்கையில் இழந்து ஒரு நன்மைகளை ஒன்று குறையாமல் கர்த்தர் திரும்ப கொடுக்க வேண்டும் ஜெபிக்கிறோம். தோற்று போன இடங்களிலே அவர்களுக்கு ஜெயத்தை கொடுங்க ஆண்டவரே. அவர்கள் எழுப்பி நிறுத்தும் ஆண்டவரே. பலர் அவர்களை பார்த்து துன்புறுத்துகிறார்கள், வெட்கப்படுத்துகிறார்கள், வேதனைப்படுத்துகிறார்கள். அதே இடத்திலே கர்த்தர் வெற்றியை கொடுக்க வேண்டும். குடும்பத்திற்குள்ள ஒரு சமாதானம் ஆண்டவரே, தன்னுடைய வேலையிலே ஒரு சந்தோஷம், உயர்வை கொடு அப்பா. இன்றைக்கு இந்த பேதுருவை போல ஆண்டவரை தோற்று போன இடத்திலே கர்த்தர் எடுத்து நிறுத்த வேண்டும். ஆண்டவர் இழந்து போன நன்மைகளை, வெட்டுக்கிளிகள் கொண்டு போன ஆண்டுகளின் நன்மைகளை திரும்ப தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். வியாதியோடு இருக்கிறவர்களுக்கு சௌக்கியத்தை கொடும் ஆண்டவர். இயேசுவின் தழும்புகளால் சுகம் வரட்டும். எங்களுடைய தேசத்திற்காக ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் தேசத்திற்கு ஒரு சுகம் வருவதாக நான் இந்த செய்தி கேட்ட அத்தனை பேரையும் கர்த்தர் அபரிதமாக ஆசீர்வதித்தார். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மறுபடியும் அடுத்த ப்ரோக்ராம் சந்திக்கிறது வரையிலும் God bless you all. Amen. Amen.